நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா ராமேஸ்வரத்தில் இருக்கோம். ராமேஸ்வரத்தில் துறைமுகத்தில் இருக்கோம். அதுவும் புதுசாக கட்டின ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருக்கோம். இந்த துறைமுகம் வந்து இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. செமையாக இருக்குது. எல்லா மீனவர்களுமே ரொம்ப வசதியாக வந்து மீன்கள் பிடிக்கிறதுக்கு, மீன்களை இறக்குறதுக்கு ரொம்ப சாதகமாக இந்த மீன்பிடி இறங்குதளம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பகுதி மீனவர், அதாவது ராமேஸ்வரம் பகுதி மீனவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை ஒரு துறைமுகம் வேணுன்றது. அந்த துறைமுகத்தை வந்து நம்ம அரசாங்கம் கட்டி கொடுத்துருக்கு. உண்மையிலேயே மத்திய மாநில அரசுகளுக்கு மீனவர் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் உங்களுடைய சார்பாகவும் இந்த மீன்பிடி துறைமுகம் அமைச்சு கொடுத்ததற்கு மிகப்பெரிய நன்றி நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.